என் பேர் நக்கட்டணி. நான் திருவாரூர் மாவட்டம் பொதக்குடிங்கிற கிராமத்தில் இருக்கேன். எனக்கு 24 வருஷத்துக்கு வந்து கோயிலில் பைபாஸ் சர்ஜரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நல்லா அங்கே இருந்துக்கிட்டு நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் விட்டு இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு 2 வருஷமாக எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. எங்கள் ஊரில் உள்ள தஞ்சாவூர் டாக்டர் கண்ணப்பன் எம்டிடிஎம் அவர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். அவர் சொன்னார், வாழ்வு ரொம்ப சொல்லிட்டு நீங்கள் வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ண முடியாது, இல்லை வாழ்வு கால்குலேட் பண்ண முடியாது, நீங்கள் வந்து டிராவல் தான் பண்ணணும், வழி கிடையாது அப்படின்னாங்க. ஒரு நாள் சார் டாக்டர் தாமோதரன் சாரை வந்து பார்த்தேன். தாமோதரன் சார் எல்லா டெஸ்ட்டும் எடுத்துகிட்டு உங்களுக்கு பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் பண்ணிக்கிங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் நல்லா பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நான் நல்லா இருக்கேன், நடக்கிறேன். முன்னாடி 10 அடி நடக்க முடியாது, அவ்வளோ மோசமாக கண்டிஷன் இருந்தேன். இப்போ நல்லா நடக்கிறேன், பிரச்சனை இல்லை. ஆப்ரேஷன் பண்ணி 1 வீக் தான் ஆகும். நான் நிறைய வர நடந்தே போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாருக்கு நன்றி, சாரோட டீமுக்கு நன்றி, இந்த ஹாஸ்பிட்டல் டீமுக்கு நன்றி, ஓனர் இந்த இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டி மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிற ஓனருக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வாழ்க்கை 74 வயசு. இவர் வந்து திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். நான் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்ததுனால அந்த காலத்துலேருந்து ஒரு 15 வருஷமாக தஞ்சாவூர் திருவாரூர் மாவட்டத்தில் நான் கேம்ப்லாம் போய் பேஷண்ட் வைத்தியம் பண்ணுவேன். அப்படி இருக்கும்போது அவங்க ஊர்லேயும் நிறைய பேருக்கு நான் வைத்தியம் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி இருக்கும்போது இவரை எனக்கு நேரடியாக தெரியாது. ஒரு நாள் வந்து இவருடைய நண்பர் வந்து இந்த மாதிரி என்னுடைய சொந்தக்காரர் பார்த்து அயோர்டிக் வால்வ் ஸ்டெனோசிஸ் அப்படின்னு ஒன்று இருக்குன்னு சொன்னாங்க சார். அவருக்கு ஏற்கனவே பைபாஸ் சர்ஜரி 25 வருஷத்துக்கு முன்னாடி கோயத்தில் பண்ணதுனால திருப்பியும் பண்ணலாமா சார், திருப்பியும் பண்ணால் ரிஸ்க் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, திருப்பியும் பண்ணலாமா? நான் சொன்னேன், நீங்கள் பேஷண்ட்டை அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வந்ததுக்கு தான் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும், ஃபோனில் சொல்கிற விஷயம் இல்லை அப்படின்னு. அப்புறமா நாதர்கனி அவருடைய நண்பர் வேலும் அவருடைய சகோதரனை அழைச்சிட்டு வந்தாங்க. அழைச்சிட்டு வந்து நாங்கள் அந்த கிளினிக்கில் அவேல்வேட் பண்ணி எக்கோகார்டியோகிராஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் வந்து இந்த வேல்வ் எந்த அளவுக்கு சுருங்கியிருக்கு, ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு அடுத்த கட்டம் சிடி ஸ்கேன் வந்து பண்ணி அந்த வேல்வ் வந்து இந்த டிரான்ஸ்கத்தீட்டர் அயோர்டிக் வால்வ் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு சூட்டபுளாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்தோம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஏற்கனவே ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவங்களுக்கு 2வது தடவை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணும்போது அந்த ரிஸ்க்கு காம்ப்ளிகேஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ளீடிங், இன்ஃபெக்ஷன் நிறையா இந்த மாதிரிலாம் வரும். அதுவும் இவருடைய ஹார்ட் சர்ஜரியில் உள்ளற கிராஃப்ட்டுங்கிறது 2 ஆர்டீரியல் கிராஃப்ட்டு எலும்புக்கு கீழே போடுறதுனால திரும்பியும் ஓப்பன் பண்ணும்போது அது இன்ஜுரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவர் வந்து இந்த TAVR ப்ரொசீஜருக்கு மிக பொருத்தமான பேஷண்ட்ஸ் சொல்லி அவங்க ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணோம். நாங்கள் எப்போதும் இந்த மாதிரி முடிவெடுக்கும்போது முன்னாடி அதற்கான மாதிரி அந்த ஒரே ஹார்ட்டாக முடிவெடுக்கிறது. இப்போ வந்து சமீபத்தில் ஹார்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கார்டியாலஜிஸ்ட் ஒரு சர்ஜன் டு ஹெல்ப் த டாக்டர் தான். ரோபோ இருந்தாலும் கடைசியாக அதை பண்ணுறது இயக்கிறது மனுஷன் தான். வெறும் ரோபோவே வந்து பண்ணிடாது. அது ரொபாட்டிக்னு சில நேம்ஸ் எல்லாம் மீடியாவில் கேட்சியாக இருக்கிறதுனால அது வந்து இருக்குது. உண்மையில் சொல்லணும்னா ரோபோங்கிறது அந்த டாக்டரோட ஸ்டெப்ஸை கொஞ்சம் எளிதாக்கி தரும். கடைசியில் பண்ணுறவங்க வந்து டாக்டர் தான் பண்ணி, அந்த ரோபோவை இயக்குறது டாக்டர் தான். ரோபோவே தனியாக போய் சர்ஜரி பண்ண அப்படின்னா பண்ணாரு. ஸோ அந்த ரொபாட்டிக் இது வந்து எங்கள் கார்டியாலஜி சைட்லேயே இருக்குது. TAVRல அது அதெல்லாம் அது எனக்கு கேள்விப்பட்டது. பட் கார்டியாலஜி சைடில் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லுவோம், ஸ்டென்ட் இருக்குது, அது நாங்களே பண்ணியிருக்கோம். ஸோ அந்த ரொபாட்டிக்ங்கிறது இன்னும் கொஞ்சம் ப்ரெசைஸாக அது சர்ஜரியில், பட் ஆனால் அதை இயக்குறது வந்து கார்டியாக் சர்ஜரி. ஹியூமன் பாடி